ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சிடுது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும். அது நிறைய பேருக்கு இந்த சீசனல் சேஞ்சஸ் ஒத்துக்காது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இருமல், தும்மல், சளி இருக்கும். அது தவிர பார்த்திங்கன்னா ரன்னிங் நோஸ் கூட இருக்கலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா டஸ்ட் அலர்ஜியால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 சூப்பரான ஹோம் ரெமெடிஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹோம் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணலாம். ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ஹோம் ரெமெடிஸ்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமெடிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தேவையானது ஜஸ்ட் 2 பூண்டு பல்லு தாங்க. அது தோலோடு எடுத்துக்கணும். தோலோடு எடுத்து இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு இந்த மாதிரி தட்டிக்கணும். மிக்சிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி தட்டிக்கிட்டா போதும். ரொம்ப மேஷ் ஆகணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. இதை உள்ளங்கையில் இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு மூக்குக்கிட்ட எடுத்துகிட்டு போய் முகரணுங்க. 6 to 7 டைம்ஸ் முகந்தா போதும். அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருங்க. இல்லைனா ரொம்ப மூக்கு எரிய ஆரம்பிச்சிடும். மூக்கு மேலேயும் படாமல் பார்த்துக்கோங்க, அப்பையும் எரியும். இப்படி செய்யறதுனால ரன்னிங் நோஸ், கோல்டு, மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே க்யூர் ஆகுங்க. நீங்கள் உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் 1 hour once மாதிரி இதை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஹோம் ரெமெடிக்கு போய்க்கலாம். இது டஸ்ட் அலர்ஜிக்கு பயங்கர சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். டக்குன்னு சரியாகும். இதுக்கு தேவையான பொருட்கள் பொட்டுக்கடலையும் கிராம்பும் தாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். இது முழு பொட்டுக்கடலையாகவும் இருக்கலாம், உடச்ச பொட்டுக்கடலையாகவும் இருக்கலாம். இதுக்கு 2 கிராம்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து வாயில் போட்டு நல்லா மென்று மெதுவாக சாப்பிட்ணுங்க. உடனே டக்குன்னு முழுங்கிடக்கூடாது, தண்ணி ஊற்றிலாம் முழுங்கக்கூடாது. நல்லா மென்று அரைச்சி முழுங்கணும். இப்படி பண்ணுறதுனால டஸ்ட் அலர்ஜியால் ஏற்பட்ட கோல்டு, காஃப், அதுக்கப்புறம் ரன்னிங் நோஸ் இது எல்லாமே நல்லா க்யூர் ஆகுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 3வது ஹோம் ரெமெடிக்கு போய்க்கலாம். இது ரொம்ப எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி, கோல்டு, காஃப் எல்லாத்துக்குமே. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 2 முத்தின வெண்டைக்காங்க. பாருங்கள், விதையே ப்ரௌன் ஆகிடுச்சு, அந்தளவு முத்தி இருக்குது. சைட்லலாம் நார் தெரியுது. இந்த அளவு முத்தி இருக்கணுங்க. இந்த அளவு முத்தலைனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது முத்தின வெண்டைக்காயாக எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாள் நீங்கள் 2-3 நாள் வெளியில் போட்டு வச்சிங்கன்னா வெண்டைக்காயை நல்லா முத்திடும். ஸோ அந்த வெண்டைக்காயோட கொஞ்சமாக ஒரு 10 மிளகும் 2 கிராம்பும் எடுத்துக்கணுங்க. கிராம்பையும் மிளகையும் முதல்ல தட்டிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு சூப் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல கிராம்பையும் மிளகையும் நல்லா இடிச்சுக்க போகிறேன். ஒரு உரலில் போட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. மிக்சியை கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க எந்த ஹோம் ரெமெடிஸ்க்குமே. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல வெண்டைக்காயை போட்டுக்கலாம், சாப் பண்ண வெண்டைக்காய். இதோடு சேர்த்து மிளகு, கிராம்பு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு கொதிக்கணுங்க. ஸோ 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா சுண்டிட்டு அதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் மாறி இருக்குங்க. இது அப்படியே நம்மளால் சாப்பிட முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ கவர் பண்ணி வாய் பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வேணும்னா உப்பு துளியோண்டு போட்டுன்னு சாப்பிட்லாம். இல்லாட்டினா அப்படியே சாப்பிட முடியும்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான சூட்டுக்கு வந்துடுது. இதுலேருந்து 1/4 கப் இந்த மாதிரி விட்டிங்கனாலே போதும். இதை வடிகட்டணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் நம்மளால் அந்த முத்தின வெண்டைக்காயெலாம் சாப்பிட முடியாது, அதை மட்டும் நிறுத்தி வச்சுடுங்க. இந்த மாதிரி மேலால் எடுத்து இப்படி விட்டிங்கனாலே நல்லா கிளியராக சூப் மாதிரி வருங்க. இது 1/4 கப் 1 hour once சாப்பிடுங்க. அப்பப்போ சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இந்த சூப் பார்த்தீங்கன்னா சீசனல் சேஞ்சஸ், அதுக்கப்புறம் டஸ்ட் அலர்ஜியால் வர கோல்டு, காஃப் எல்லாத்துக்குமே பயங்கர சூப்பர் ரெமெடியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த ஹோம் ரெமெடிக்கு போகலாம். இதை நீங்கள் கஷாயமாகவும் சாப்பிடலாம், இல்லாட்டினா ஆவி கூட பிடிக்க யூஸ் பண்ணலாம். ஸோ என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 10லேருந்து 15 மிளகு எடுத்துக்கலாம். இதுக்கு 2 அளவுக்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் 3 கிராம்பு எடுத்துக்கலாம். அப்புறம் 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கணும். ஓமத்தில் ஏதானும் வண்டெல்லாம் கூட இருக்கலாம், அதெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இது வீட்லேயே அரைச்ச மஞ்சள் பொடி. உங்கள்கிட்ட ஒருவேளை கடையில் வாங்குற மஞ்சள் பொடி தான் இருக்குன்னா நீங்கள் அந்த மஞ்சள் பொடி சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக மஞ்சள் கிழங்கு இருக்கும்ல அது, இல்லாட்டினா பசு மஞ்சள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். உரலுக்கு பதிலாக மிக்ஸி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. உங்கள்கிட்ட உரல் இல்லைன்னா வேணால் மிக்ஸி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க, ஒரு மாதிரி இந்த அளவுக்கு இடிச்சுக்கிட்டா போதும். 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லாவே கொதிக்க விடணுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கவர் பண்ணி கொதிக்க விடுங்க, இல்லாட்டினா அந்த வாசனை எல்லாம் போயிடும். ஸோ நல்லா கவர் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க.
வச்சுருங்க. ஸோ கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இஞ்சிக்கு பதிலாக நீங்கள் சுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கஷாயத்துக்கு. ஸோ இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி இதில் தேனோ இல்லாட்டினா பனங்கள் கண்டோ இல்லை அப்படியே சாப்பிட முடியும்னா அப்படியேவோ எப்படியாவது சாப்பிட்டுக்கலாம். இது வந்து 1/4 கப் வந்து 1 hour ஒன்ஸ் சாப்பிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஆவி பிடிக்க கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற தண்ணியை வந்து ஆவி பிடிச்சிக்கலாம். ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும் மூக்கடைப்புக்கலாம். அடுத்து லாஸ்ட் ஹோம் ரெமெடி பார்க்கலாம். இது டஸ்ட் அலர்ஜி அதுக்கப்புறம் சீசனல் சேஞ்சஸால் வர இருமலுக்கு ரொம்பவே நல்ல எஃபெக்டிவான ரெமெடிங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஏலக்காய் தான். பெரியவங்களா இருந்தால் ஒரு ஏலக்காயை நல்லா மென்று சாப்பிடணும். இதுவே சின்ன குழந்தைங்களா இருந்தால் அதில் இருக்கிற விதையை மட்டும் இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி அதை மட்டும் சாப்பிட சொல்லுங்கள். ஏன்னா நார் மாட்டாமல் இருக்கும், தோலில் இருக்கிற நார். ஸோ இந்த மாதிரி நல்லா மென்று சாப்பிட்றதுனால இருமல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ 5 ஹோம் ரெமெடியுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். எது உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குதோ அதையே எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சீசனல் சேஞ்சஸாலேயோ டஸ்ட் அலர்ஜியாலேயோ வர கோல்டு, காஃப், ரன்னிங் நோஸ் இந்த மாதிரி இதுக்கு தாங்க சரியாகும். மற்றபடி இன்ஃபெக்ஷனால் வர்றதுக்கெலாம் வந்து இது அவ்வளோ பெஸ்ட் ரிசல்ட்ஸ்லாம் கொடுக்காது. ஸோ அதுக்கெலாம் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த 5 ஹோம் ரெமெடியே உங்களுக்கு எந்த ஹோம் ரெமெடி சாப்பிட்டு கோல்டு சரியாகுதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை.